Hi friends, Assalamu alaikum. இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் அகாஸ்டிக் WLT10 யூனிவர்சல் வயர்லெஸ் காலர் மைக். பட் இந்த மைக் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வாங்கணும்னு ஆசையா இருக்கும். சில பேர் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இப்போ வந்து அந்த போயா MN மைக்குன்னு சொல்லக்கூடிய அந்த வயர் பெரிய வயர் பாத்தீங்கன்னா ஒரு 2 மீட்டர்ஸ் 3 மீட்டர்ஸா இருக்கும். பட் அதான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்க ஆசைப்படுவாங்க. நம்ம வந்து ஒரு 40 மீட்டர்ஸ் இல்ல 50 மீட்டர்ஸ் தூரம் கூட நம்ம லாக் பண்ணிக்கலாம்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாங்க ஆசைப்படுவாங்க. சரி, நம்ம வந்து இது எப்படி இருக்கு நம்ம பார்க்கலாம். இது ஓபன் பண்ணி இந்த அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். பட் இதுல பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம் பின்னாடியே தந்திருக்காங்க. பட் யூசர் மேனுவல்ல நான் இதுல இருந்து வெளியே எடுத்துட்டேன். இது ஓபன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சரிங்களா? பார்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஓபன் பண்ணி பார்க்குறேன். வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்க்கிறதுக்கு இந்த காம்பனன்ட்ஸ் பார்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இல்ல பாத்தீங்கன்னா இந்த பி கேபிள் தந்திருக்காங்க. இந்த பி கேபிள் பாத்தீங்கன்னா இந்த பி கேபிள் 1/2ல கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பில பாத்தீங்கன்னா 1/2ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் தெரியல. இது பாத்தீங்கன்னா ஸ்பிளிட்டர் கொடுத்துருக்காங்க. ஆடியோபிள் ஸ்பிளிட்டர் பாத்தீங்கன்னா இதுல வந்து நீங்க ஹெட்ஃபோன் கனெக்ட் பண்ணிக்கலாம். பிளஸ் இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா இதுல மைக் கனெக்ட் பண்றதுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. இந்த பவுச் ரொம்ப பார்க்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. வாவ், ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கிறதுக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இதுல வந்து ரிசீவர் கொடுத்துருக்காங்க. இந்த ரிசீவரும் ரொம்ப நல்லா இருக்கு. பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் அகாஸ்டிக்னு இது இருக்கு. மூணாவது பாத்தீங்கன்னா இதான் மேஜர் காம்பனன்ட்ஸ். இந்த ரெண்டுமே மேஜர் காம்பனன்ட்ஸ் தான். இதுல பாத்தீங்கன்னா மைக்கு பிளஸ் இல்ல சிக்னல் ரிசீவர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பிளஸ் மைக்கு பிளஸ் கிளிப்பும் கூட கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இதுல வந்து யூசர் மேனுவல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நீங்க வந்து வாங்குனீங்களா, நீங்க வெளில போய் பிரசன்டேஷன் பண்ணலாம், இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணலாம், நீங்க வந்து கிளாஸ் நடத்தலாம். இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நிறைய விஷயங்களை இதெல்லாம் நீங்க பண்ணலாம். நம்ம வந்து வயர் இருந்தா சில பேருக்கு இரிட்டேட்டிங் ஆகும். சரி, இதுல யூசர் மேனுவல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டிரான்ஸ்மிட்டர்னு கொடுத்துருக்காங்க. ப்ராடக்ட் இன்ட்ரடக்ஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா வயர்லெஸ் மைக்ரோஃபோன் இஸ் சூட்டபிள் டு ஆல் கைண்ட் ஆஃப் ஆடியபிள் எக்யூப்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பிளஸ் இதில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்மிட்டர் உடைய ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. பிளஸ் ரிசீவோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. பிளஸ் சூட்டபிள் அப்ளிகேஷன் பிளஸ் டீச்சிங் அண்ட் டூர் கைடன்ஸ் எல்லாம் இதில் வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து இல்லை ரெண்டுத்துலையுமே எப்படி பேர் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பட் இது பார்த்தீங்கன்னா இதில் யூசர் மேனுவலில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எப்படி பேர் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, உங்களுக்கு முன்னாடி இது ரெண்டுமே நான் ஆன் பண்ணி காமிக்க போகிறேன். கனெக்ட் ஆயிடுச்சு. ரெண்டு லைட்டுமே பிளிங்க் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லைட்டுமே பிளிங்க் ஆகிடுச்சு. அதாவது இந்த ரெண்டுமே பேர் அடிச்சுன்னு அர்த்தம். சரி, நான் இந்த மைக்ரோஃபோனை என்னுடைய மொபைல் ஃபோனில் பார்த்தீங்கன்னா நான் ப்ளக் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த ஆடியோபிள் எப்படி இருக்குன்னு நீங்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மைக்கோட தான் நீங்கள் வந்து இன்சர்ட் பண்ணி தான் நீங்கள் வந்து ப்ளக் பண்ணணும் ஃபோனில். சரிங்களா? இப்போ பாத்தீங்கன்னா இது கனெக்ட் பண்ணி மைக் வந்து என்னோட மொபைல்ல வந்து கம்ப்ளீட் ஆச்சு. எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா இதோட ஆடிபிள் உங்களுக்கு தெரியல. வந்து என்ன ஒரு சூறாவை நான் அது எப்படி இருக்கு, ஆடிபிள் எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Friends, audible நீங்க எப்படி நான் வந்து இது வந்து இந்த அந்த
நான் அன்பிளக் பண்ணிடுறேன். உங்களுக்கு கேட்குதா ஆடியோ தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரிசீவர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதோடைய நான் வந்து முதலே பார்த்தீங்கன்னா நான் வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே நான் செக் பண்ணியாச்சு. இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் ஆகலை. பட் எனக்கு தெரியல இது வந்து ஸ்ப்ளிட்டர் ஒர்க் ஆகலையா, இந்த ஆடியபிள் இந்த ஸ்ப்ளிட்டர் ஒர்க் ஆகலையா, இல்லை வந்து இந்த ரிசீவர் ஒர்க் ஆகலையா, இந்த மைக்ரோஃபோன் ஒர்க் ஆகலையா எனக்கு தெரியல. பட் நீங்கள் வந்து உங்கள் டைமும் உங்கள் மணியும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வாங்கினா நீங்கள் வந்து பார்த்து வாங்குங்க. பட் இது டைம் தான் வேஸ்ட்டு. இது கூட எனக்கு வந்து வாரண்டி கார்டும் எனக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நான் இப்போ வந்து இது ஆன்லைனில் வாங்கினேன், அமேசானில் வாங்கினது 2500 வாங்கினேன். இப்போ வந்து நான் ரிட்டர்ன் பண்ண போகிறேன். எனக்கு வந்து இதை பிடிக்கல. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.